வணக்கம். JJ கிச்சனில் புரோட்டீன் ரிச் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியான பச்சை பயிறு தோசை செய்வது எப்படின்னு பார்க்கலாம். JJ கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை பயிறு தோசை செய்வதற்கு பச்சரிசி 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு 1 கப் அளவு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் நல்லா கழுவி ஒரு 5லிருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இந்த ஊற வச்ச பச்சரிசியும் பச்சை பயிறுடன் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1 இன்ச் அளவு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மல்லிக்கீரை கருவேப்பிலை 1 கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்படி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் தேவையான அளவு காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்ல தோசை மாவு பதத்தில் நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த பச்சை பயிறு தோசையானதும் அரைத்த உடனே சுடலாம், புளிக்க வைக்கக்கூடாது. இந்த தோசைக்கல் நல்ல சூடானதும் தோசையை வார்த்துக்கோங்க. எவ்வளவு மெல்லிசாக திரட்ட முடியுமோ அப்படி திரட்டிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பச்சை பயிரை சாப்பிடாதவங்களுக்கு இப்படி தோசையாக சுட்டு கொடுத்தால் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தோசைக்கு கூட தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். இந்த இட்லி தோசைக்கு செம காம்பினேஷனான நிறைய வகை சட்னிகள் நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், பார்த்துக்கோங்க. இந்த பச்சை பயிறு தோசையானது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். குழந்தைகளுக்கும் அடிக்கடி இந்த தோசையை செய்து கொடுங்க. நம்ம சேனலில் 5 வகை டிஃபரெண்ட் இட்லி ரெசிபிகள் கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கோங்க. பச்சை பயிரை யூஸ் பண்ணி எப்படி இட்லி செய்யலாம்னு நம்ம சேனலில் கொடுத்துருக்குறோம், பார்த்துக்கோங்க. பச்சை பயிறு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இட்லி தோசைன்னு செய்து கொடுங்க. இந்த தோசையை சூடாக இருக்கும்போதே சாப்பிடுங்க. இந்த பச்சை பயிறு தோசை ரெசிபி பிடிச்சிருந்தா JJ கிச்சனுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பந்தான் எங்கள் வீடியோவை உடனுக்குடன் பார்க்க முடியும்.